ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டேஸ்ட் ஆஃப் அம்மா சமையல். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான ஒரு ஈஸியான அதிரசம் தாங்க பண்ண போகிறோம். நம்ம அதிரசம்னாலே ஒரு பெரிய வேலை இல்லையா? எல்லாருக்கும் அதிரசம் செய்ய வராது. சில பேர் நல்லா பண்ணுவாங்க. இல்லைனா நம்ம யாராவது ஒருத்தவங்க பெரியவங்க வந்து அந்த பாகு எடுத்து கொடுக்குறதுக்கெலாம் வெயிட் பண்ணணும். இப்போல்லாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ரெடிமேட் மாவு கிடைக்கிது கடையில். அது வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 நிமிஷத்தில் அதிரசம் உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது டேஸ்ட்டும். அது ஒரு வேலையுமே கிடையாதுங்க. எண்ணெய் மட்டும் ஜஸ்ட் அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு அந்த பேக்கெட் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு அப்படியே தட்டி போட்டு எடுக்க வேண்டியது தான். வேறு எதுவுமே வேலை கிடையாது அதில். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாவு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது, இது பண்ணுறதுக்கு சாஃப்டாகவும் இருக்குது நல்லா. இல்லைன்னா நம்ம பாகு எடுத்து நம்ம கரெக்டான பதத்தில் பண்ணணும் இல்லையா, அது பெரிய ஒர்க். அது நமக்கு எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி வந்து யாராவது பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக செஞ்சு கொடுப்பாங்க. அந்த பாகு எடுத்து அரிசிலாம் போட்டு, இது வந்து நம்ம அரிசி காய வச்சு எல்லாம் பண்ணணும். இதுக்கு வந்து அந்த மாதிரி எந்த வேலையும் கிடையாது. உங்களுக்கு 10 நிமிஷத்தில் சூப்பரான அதிரசமும் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அது மாதிரி தட்டிக்கோங்க. நான் குட்டியாக தான் போட்டேன், ஏன்னா சில பேர் ஸ்வீட் நிறைய சாப்பிட மாட்டாங்க இல்லையா. அப்போ வந்து நம்ம ஒரு பீஸுன்றது 2 பீஸ் குட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி மீடியம் சைஸில் போட்டு எடுத்தேன். டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. அடுப்பு மட்டும் இந்த ஃப்ளேம் வைக்கும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சிட்டோம்னா கருகிடுது. அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதேமாதிரி மைசூர் பாக்கும் செஞ்ச வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு நமக்கு எல்லாருக்குமே தேவைப்படும். உங்களுக்கு நீங்களும் என்ன பண்ணுறீங்க வீடியோன்றதையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நமக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்கும்போது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவோம். நீங்கள் எந்த மெத்தடில் பண்ணுறீங்கன்றதையும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. உங்களுக்கு 10 நிமிஷத்தில் சூப்பராக இருக்குங்க அதிரசம் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும் நமக்கு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. சின்ன பேக்கெட்டும் கிடைக்குது. ஒரு பேக்கெட் வாங்கி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இன்னொரு பேக்கெட் வாங்கி பண்ணுங்கள். அடுப்பு மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.